ஹாய் வணக்கம் பட்டீஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோவுக்கு பார்க்க போகிறோம். இது இன்றைக்கி ஒரு பேர்ட் வாட்ச் ஆர் பேர்ட் வாக்னு சொல்லலாம். இது நம்ம கோயம்புத்தூர் நேச்சர் சொசைட்டிங்கிற ஒரு வாலண்டியர் ஆர்கனைசேஷன். அவங்களோட சேர்ந்து லேக்ஸில் இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம போய் பார்க்க போகிறோம். இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் போது என்ஜாய் த விஷுவல்ஸ். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு ரொட்டீன்ஸ். ஸோ நம்ம இப்போ இங்கே வந்திருக்கிறது பல்லப்பாளையம் லேக், சூலூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கே தான் நிறைய பேர்ட்ஸ் ஏர்லி மார்னிங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். சீனியர் பேர்ட் எக்ஸ்பர்ட் அந்த ஸ்பீஷீஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நம்ம மெம்பர்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. நிறைய பேர் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. அடல்ட் ஆகும்போது நல்லா கிரவுண்ட் கலர் சிம்பிளாக வச்சுங்க. இப்போ நெல்லித்துறைக்கு போனாங்க, அங்கேயே நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். காமன் கேஸ்டர் இது அது க்ரோத்தை விட பாப்புலேஷனே இல்லாத இடம் அதை விட பொல்யூட் பண்ணிட்டு இருக்கிறோம். மனித மரம் டைப்பில் இருக்கு. பட் இது கம்மிங்க. இனி ஜனவரி எல்லாம் சீசன் எது சார்? சீசன் எது இப்போ மைக்ரேட்? இப்போ தான் அக்டோபர் டு மார்ச் இங்கேயே இருக்கிறது. இது மைக்ரேட், இது போயிடும். ஒரு செக் போஸ்ட் அதுக்கு லெஃப்ட்ல ரோடே போகுது. கடைசி இன்னைக்கு நம்ம பேர்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இங்கே முடிஞ்சது. நம்ம இங்கேருந்து இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகிறோம். ஏதாவது ப்ரே இருந்தால் தானே சுற்றிட்டு வரும். இது கொஞ்சம் டம்ப்ல இருக்கிற ஏரியாவில். அவர் அங்கேயே போயிட்டு ஓடி இதை எடுத்து குத்தி அதை கிழிச்சு அப்புறம் தான் சாப்பிடுவோம். ஹேரியர் போயிடுச்சு. எங்களுக்கு பின்னாடி இருக்கா ஹேரியர். ஒரு நிமிஷம் சார், இது ஹேரியர் நிற்காம அவர்கிட்ட கேளுங்க. நம்ம
ரோடு எடுக்கிறதுனால தான் பாருங்க. ஸோ நம்ம அந்த பேர்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. நமக்கு தெரிஞ்ச ஒரு 10 ஸ்பீஷீஸ் தான், பட் அங்கே வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது. அவங்க வந்து அத்தனை சொல்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே வாலண்டியர்ஸ் தான், வேரியஸ் ஃபீல்ட்ஸ்லேருந்து வந்து இந்த பேர்டிங் நேச்சரோட இன்ட்ரெஸ்டால் சேர்ந்து இதெல்லாம் பண்ணுறாங்க. இவங்க சர்வே, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து சர்வே அது எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ ஹோப் திஸ் வீடியோ வாஸ் லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட் அண்ட் யூஸ்ஃபுல். ஸோ நீங்களும் வந்து நேச்சரை வந்து கூட இருந்து என்ஜாய் பண்ணுங்கள். அதை அழிக்காமல் பாதுகாப்போம் நம்ம இருக்கிற வரை. அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ நம்ம பேர்டிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. நேச்சர் சொசைட்டியோட சேர்ந்து இன்றைக்கி பண்ணோம். ஸோ இது ஒரு வித்தியாசமான அனுபவம். ரைடு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நேச்சர் கூட ஸ்பெண்ட் பண்ணது. மேலும் இந்த மாதிரி ட்ராவல் வீடியோஸ், ஃபோட்டோகிராஃபி அண்ட் மோட்டோ விளாகிங்க்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு ரோட் டெயில்ஸ். Cheers, ride hard, ride safe, be safe, cheers.